ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் உங்களுக்காக 4 காமன் ஹெல்த் ப்ராப்ளம்ஸை பற்றி சொல்லிக் கொடுக்க போகிறேன். நான் உங்களுக்கு இப்போ ப்ராக்டிக்கல் ஹோம் ரெமடிஸ் சொல்லிக் கொடுக்க போகிறேன். அது மட்டும் இல்லை, இது ஆயுர்வேதிக் ஸ்கிரிப்சர்ஸ்ல இருந்து ரெஃபர் பண்ணியது. அதாவது உங்களுடைய இந்த ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம் ரூட்ல இருந்து ரிமூவ் பண்றதுக்கு தேவையான டிப்ஸ் தான் சொல்லிக் கொடுக்க போறேன். சோ லெட்ஸ் ஸ்டார்ட். ஃபர்ஸ்ட் ப்ராப்ளம் என்ன சொல்லிக் கொடுக்க போறேன்னா, டார்க் லிப்ஸை பற்றி தான். ஒரு சிலருக்கெல்லாம் நேச்சுரலி டார்க் லிப்ஸ் தான் இருக்கும். ஆனா ஒரு சிலர் அவருடைய லைஃப் ஸ்டைல்னால டெவலப் பண்ணியதா இருக்கும். உங்களுக்கு எப்பவுமே லிப்ஸ் மேக்கிங் பண்ணக்கூடிய இந்த ஒரு பழக்கம் இருக்குன்னா, இல்லைன்னா நீங்க எப்பவும் ஸ்மோக் பண்ணிட்டு இருக்கோம்னா, உங்களோட லிப்ஸ் சன்லைட் கிட்ட ஓவர் எக்ஸ்போசரா இருக்குன்னா, உங்களுடைய பாடியை நீங்க ஹைட்ரேட் பண்ணாம வச்சிருக்குன்னா, நீங்க கெமிக்கல் காஸ்மெட்டிக்ஸ் யூஸ் பண்றேன்னா உங்களுக்கு லிப்ஸ்ல ஹைப்பர் பிக்மெண்டேஷன் வந்துடும். பிக்மெண்டட் லிப்ஸ்னா ஒரு ஹார்ம்லெஸ் கண்டிஷன் தான். இது எக்ஸஸ் மெலனின் காரணமாக வருது. ஆனா இந்த பிக்மெண்ட் நம்ம லிப்ஸை டார்க் கலரா மாற்றிடும். உங்களுக்கு உங்களுடைய லிப்ஸினுடைய கலரை ரீஸ்டோர் பண்ணணும்னா, அதனோட நேச்சுரல் கலரை வரணும்னா நீங்க 3 காரியங்கள் பண்ணணும். ஃபர்ஸ்ட் நீங்க நேவல் ஆயிலிங் பண்ணணும். அதாவது நீங்க நைட்ல தூங்குறதுக்கு முன்னாடி உங்க நேவல்ல கொஞ்சம் கீ அப்ளை பண்ணணும். ஆயுர்வேத படி பார்க்கும்போது நம்ம நேவலும் லிப்ஸும் ஒரு சட்டில் கனெக்ஷன் இருக்கு. நைட்ல நம்ம தூங்க போறதுக்கு முன்னாடி நம்ம நேவல்ல கொஞ்சம் கீ அப்ளை பண்ணுங்க. இது உங்களுடைய லிப் ஹெல்த்துக்கு ஒரு ரூட் கோஸா ஒர்க் பண்ணிடும். 2வது பாயிண்ட் தான் எக்ஸ்ஃபோலியேஷன். 3வது பாயிண்ட் லிப் மாஸ்க். உங்களோட லிப்ஸை நேச்சுரலி எக்ஸ்ஃபோலியேஷன் பண்ணணும்னா உங்க கையில 2 திங்ஸ் தான் வேணும். ஹனி அண்ட் லெமன் ஜூஸ். இது ரெண்டும் மிக்ஸ் பண்ணியதுக்கு அப்புறம் உங்க லிப்ஸ்ல அப்ளை பண்ணுங்க. அப்படியே ஒரு 5-10 மினிட்ஸ் வச்சிருங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய ஃபிங்கர்ஸ் யூஸ் பண்ணி உங்க லிப்ஸை ஸ்க்ரப் பண்ணுங்க. ஹனி நம்ம டெட் ஸ்கின் செல்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணிடுவோம். அண்ட் லெமன் ப்ரூவன் மெலானின் இன்ஹிபிட்டர் தான். உங்க லிப்ஸ்ல இருக்கிற ஸ்கின் கொஞ்சம் டெலிகேட்டடான ஸ்கின் தான். அதனால கொஞ்சம் ஜென்ட்லி நீங்க மசாஜ் பண்ணுங்க. ஃபைனல் ஸ்டெப் நீங்க ஒரு லிப் மாஸ்க் அப்ளை பண்ணுங்க. அதை எப்படி பண்ணணும்னு சொல்லி கொடுக்குறேன். அதுக்காக உங்களுக்கு கொஞ்சம் டர்மரிக் வேணும், அதாவது மஞ்சள் பொடி. கொஞ்சம் ரோஸ் வாட்டர் அதுல மிக்ஸ் பண்ணிடுங்க. அதை கூட கொஞ்சம் மலாய் மிக்ஸ் பண்ணிடுங்க. உங்க கையில் மலாய் இல்லைன்னா அதுக்கு பதிலா நீங்க மில்க் கூட யூஸ் பண்ணலாம். லிப் லைட்னரா ஒர்க் பண்ணக்கூடிய எஃபெக்டிவான இன்கிரீடியன்ஸ் இந்த 3 பொருளிலும் இருக்கு. இது நல்லா மிக்ஸ் பண்ணி உங்க லிப்ஸ்ல ஒரு லிப் மாஸ்கா போட்டுடுங்க. ஒரு 10-20 மினிட்ஸ்க்கு அப்புறம் அது வாஷ் ஆஃப் பண்ணிடுங்க. வாஷ் பண்றது கூல் வாட்டர்ல இருக்கணும். இந்த 2 விஷயங்கள் நீங்க டெய்லி பண்ணிட்டேன்னா உங்களோட லிப்ஸ் ஹெல்த்தியா மாறிடும். அது மட்டும் இல்ல, லிப்ஸ் கொஞ்சம் லைட்டனா மாறிடும். உங்களோட லிப்ஸினுடைய அந்த நேச்சுரல் பிங்க் கலர் திருப்பி வந்துடும். ஃப்ரெண்ட்ஸ், உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லி தான் ஆகணும். உங்க லைஃப்ல எப்போவாது உங்களுக்கு கஷ்டம் ஃபீல் ஆயிருக்குதா? அப்போல்லாம் உங்களோட ஹாப்பினஸ் டவுனா போயிருக்குதா? அப்படின்னா உங்களுக்கு இது தெரிய வேண்டிய விஷயம் தான். ஹாப்பியே இருக்குது எப்படி? அதாவது நமக்கு நேச்சுரலா ஹாப்பினஸ் இருக்காத அந்த மொமெண்ட்ல, நமக்கு ஃபேவர் அல்லாத ஒரு டைம்ல, அந்த டைம்ல பெரிய ஹாப்பினஸ் நமக்கு இருக்காது. ஆனாலும் நம்ம கையில் இருக்கிற அந்த கண்டென்ட்மெண்ட், அந்த ஹாப்பினஸ் லாஸ் ஆகாத எப்படி காப்பாத்துக்கலாம், லாஸ் ஆகாத எப்படி காப்பாத்தலாம் அதை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு புக் இருக்கீங்க. அந்த புக்கினுடைய பேரு தான் த ஹாப்பியஸ்ட் மேன் ஆன் எர்த். நீங்க படிச்சுட்டேன்னா இது ஒரு எக்ஸ்பீரியன்ஷியல் ஓரியன்டட் புக் ஆகிறதுனால உங்களுடைய நடைமுறை வாழ்க்கையில யூஸ்ஃபுல்லான நிறைய ஹாப்பினஸ் டிப்ஸ் உங்களுக்கு கிடைச்சிடும். நான் இந்த புக் போன வாரத்துல குக்கு எஃப்எம்ல இருந்து தான் கேட்டது. குக்கு எஃப்எம்ல இந்த மாதிரி நிறைய ஆடியோ புக்ஸ் இருக்குங்க. எல்லா லாங்குவேஜஸ்ல இருக்கு. இந்தியாவிலேயே ஒரு லீடிங் ஆடியோ புக் பிளாட்ஃபார்ம் தான் இந்த குக்கு எஃப்எம். ஒரு மனிதனுக்கு தேவையான லைஃபினுடைய ஒவ்வொரு டைமென்ஷன்லும் இருக்கிற ஒவ்வொரு டைப் ஆஃப் புக்ஸ் இந்த குக்கு எஃப்எம்ல இருக்கு. நம்ம லைஃபுக்கு ஒரு ஓவரால் எஜுகேஷன் கொடுக்கக்கூடிய எல்லா டைப்பான புக்ஸும் இதுல இருக்கு. ஆனா இம்பார்ட்டன்டான விஷயம் என்னன்னா, இது ரொம்பவும் சீப்பான ஒரு ரேட்டுக்கு தான் நமக்கு 1 இயர் மெம்பர்ஷிப் கொடுக்குது. அதுவும் இப்போ உங்களுக்கு இந்த சேனலினுடைய இந்த வீடியோ பார்க்கக்கூடிய உங்களுக்கு அக்ஷய் 50 அப்படின்ற இந்த கூப்பன் கோடு யூஸ் பண்ணிட்டோம்னா குக்கு எஃப்எம்னுடைய 1 இயர் மெம்பர்ஷிப்பினுடைய 50% டிஸ்கவுண்ட்லும் கிடைச்சிடும். அப்போ நீங்க என்ன பண்ணணும், இப்போவே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லும் பின் கமெண்ட்ல இருக்கிற குக்கு எஃப்எம்னுடைய அந்த லிங்கை கிளிக் பண்ணி 1 இயர் மெம்பர்ஷிப் எடுங்க. திருப்பி வீடியோக்கு வாங்க. இப்போ உங்களுக்கு நெக்ஸ்ட் ஹெல்த் இஷ்யூ பற்றி சொல்லிக் கொடுக்க போறேன். ஸ்னோரிங். ஒரு சவுண்ட் ஸ்லீப் அப்படின்றது நல்ல விஷயம்தான். ஆனா ஸ்லீப்ல சவுண்ட் வருதுன்னா அது யாருக்குமே பிடிக்காது. அதாவது நைட்ல ஸ்னோரிங் பண்ணிட்டு தூங்குறது பக்கத்துல இருக்கிற யாருக்குமே பிடிக்காது. அவருக்கு பிடிக்காதுன்றது மட்டும் இல்ல, அது உங்களுடைய ஹெல்த்துக்கு கூட நல்லது இல்ல. ஏன் இந்த ஸ்னோரிங் வருதுன்னா உங்களோட பாடிக்கு ப்ராப்பர்லி ஆக்சிஜன் இன்ஹேல் பண்ண முடியலன்னு தான். இந்த ஸ்னோரிங் எல்லாருக்குமே பிடிக்காத விஷயம் தான். ஆனா இதை எப்படி மாற்றலாம் அதை பற்றி மட்டும் யாருக்குமே தெரியாது. ஆனா உங்களுக்கு ஈஸியான கொஞ்சம் ஸ்டெப் சொல்லி கொடுக்குறேன். ஸ்டடிஸ் என்ன சொல்றதுன்னா, இந்த ஸ்னோரிங் யாருக்கெல்லாம் வருது, உங்களுக்கு எக்ஸஸ் ஃபேட் இருக்குன்னா ஸ்னோரிங் வரலாம், டபுள் சின் இருக்குன்னா உங்களுக்கு ஸ்னோரிங் வரலாம். நீங்க இந்த ஸ்னோரிங்கை ரெடியூஸ் பண்ணணும்னா கொஞ்சம் ஸ்டெப்ஸ் எல்லாம் பண்ணிடணும். முதல் விஷயம் என்னன்னா, நீங்க ஸ்டெடி பேக்கா தூங்கிட்டு இருக்குன்னா உங்களோட டங்கினுடைய ஒரு வால்வு இந்த பிரீத்திங் ஏரியாவில் ஜாம் ஆயிடும்.
நம்ம டங்கினுடைய ஒரு பேஸ் ஏரியா வந்து பிரீத்திங் வால்னுடைய பேக் சைடுல ஜாம் ஆயிடும். அதனால உங்களுக்கு ஸ்னோரிங் இருக்குன்னா நீங்க தூங்கும் போது ஸ்ட்ரைட்டா படுக்காம சைடுல படுத்துடுங்க. ப்ரிஃபர் பண்றது என்னன்னா நீங்க லெஃப்ட் சைடு சாஞ்சு படுத்து தூங்கிடுங்க. எக்ஸ்பர்ட் சொல்லுது என்னன்னா நீங்க ஆல்கஹால் கன்சியூம் பண்றேன்னா உங்களுடைய ஸ்னோரிங் வந்து அதிகமாயிடும். நீங்க தாராளமா டீ சாப்பிட்றேன்னா கூட உங்களுக்கு ஸ்னோரிங் அதிகமாயிடும். அக்கார்டிங் டு ஆயுர்வேதா ஸ்னோரிங் அப்படின்றது எர்த் எலிமெண்டினுடையும் ஏர் எலிமெண்டினுடையும் ஒரு இம்பேலன்சிங்னால தான் வருது. இந்த ஒரு இம்பேலன்சிங் இல்லாம ஆகிறதுக்கு நஸ்யம் தான் சொல்யூஷன். அதாவது நைட்ல தூங்குறதுக்கு முன்னாடி ஸ்வீட் ஆல்மண்ட் ஆயில் இது வந்து 2 drops உங்க நாஸ்ல போட்டுடுங்க. அந்த டிராப்ஸ் நாஸ்ல போட்டு கொஞ்சம் இன்ஹேல் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு சொல்லி கொடுக்க போறேன் ஆன்டி ஸ்னோரிங் டீ, அதை பத்தி தான் சொல்லி கொடுக்குறேன். இதுக்காக என்ன பண்ணணும்னா கொஞ்சம் வாட்டர் பாயில் பண்ணிடுங்க. அதுல கொஞ்சம் ஸ்க்ரேப்டு ஜிஞ்சர் போட்டுடுங்க. அதுல 2 பீஸ் க்ளோவ் போடலாம், 1 டீஸ்பூன் டெர்மரிக் போடலாம், கொஞ்சம் பிளாக் பெப்பர் போடலாம். அதுக்கப்புறம் அது டீயா சாப்பிடலாம். முன்னாடி சொல்லி கொடுத்த அந்த நஸ்யவும் இந்த ஆன்டி ஸ்னோரிங் டீயும் நீங்க ரெகுலரா யூஸ் பண்ணிட்டேன்னா ஸ்னோரிங் ரெடியூஸ் ஆயிடும். நெக்ஸ்ட் ப்ராப்ளம் தான் பேட் பிரெத். நீங்க யாருக்கிட்டாவது பேசிட்டு இருக்கும்போது உங்களுடைய பேட் பிரெத் ஸ்மெல்லுனால உங்களுடைய இருந்து யாராவது தூர போறேன்னா அதை விட பெரிய ஒரு ஷேம் இல்லைல்ல. உங்களுடைய பேட் பிரெத்துக்கு ஒரு ரீசன் வந்து உங்களுடைய போர் டென்டல் ஹைஜீனா இருக்கலாம். நீங்க எப்பவுமே டீத் வந்து பிரஷிங் பண்றது ரொம்ப ஃபாஸ்டா பண்ணக்கூடாது, கொஞ்சம் ஸ்லோலி ஜென்ட்லி பண்ணிடணும். நீங்க பல்லு கிளீன் பண்றது நாவு கிளீன் பண்றது எல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லா பண்ணிடுங்க. நீங்க பல்லு நாவு எல்லாம் டெய்லி 2 times நீங்க கிளீன் பண்ணலன்னா அங்க எல்லாமே பாக்டீரியாஸ் வந்துடும். இது வந்து உங்களுக்கு பேட் பிரெத் உருவாக்குறதுக்கு ரீசன் ஆயிடும். நம்ம ஏதாவது ஒரு பொருள் சாப்பிடும்போது கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் அதனுடைய பார்ட்ஸ் வந்து நம்ம பல்லுக்கு இடையில எல்லாம் இருக்கும். அதனால எப்போவாவது சாப்பிட்டா கூட நீங்க கரெக்டா மவுத் வாஷ் பண்ணிடணும். முடியும்னா ஒரு சின்ன பிரஷிங் பண்ணிடணும். இல்லைன்னா அதுவும் கூட உங்களுக்கு பேட் ஸ்மெல்லுக்கு ரீசனா மாறிடலாம். ஆயுர்வேதாவில இந்த பேட் பிரெத்துக்கு ஒரு சொல்யூஷன் இருக்கு. அதுதான் ஆயில் புல்லிங். உங்க வாயில ஃபுல்லா கொஞ்சம் ஆயில் எடுங்க. இது கோகனட் ஆயிலா இருக்கணும். இது கோல்ட் பிரஸ்ட் ஆயிலா இருந்தா ரொம்ப நல்லது. இந்த ஆயில் வாயில போட்டு கொஞ்சம் நேரம் கார்கிள் பண்ணிடுங்க. வாயில எல்லா இடத்துமே டீத்ல எல்லா இடத்துமே அந்த ஆயிலை வந்து புல் பண்ணிடுங்க. ஸ்விஷ் இட் அரவுண்ட் த மவுத். இது ஒரு 5 minutes இல்லைன்னா 10 minutes பண்ணிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் அது ஸ்பிட் பண்ணலாம். இது வந்து நம்ம ஓரல் ஹெல்த்துக்கு தேவையான ஒரு ஏன்ஷியன்ட் மெத்தடா ஆயுர்வேதா சொல்றது. நீங்க எப்படியெல்லாம் உங்களுடைய மவுத் வந்து ஹைஜீனிக்கா வச்சா கூட உங்களுக்கு பேட் பிரெத் இருக்குன்னா அதனுடைய ரீசன் வந்து வீக் டைஜஷன் தான். அதாவது உங்களுடைய பாடிக்கு டைஜஸ்ட் பண்றதுக்கு ஒரு கெப்பாசிட்டி இருக்கும். அந்த கெப்பாசிட்டியை விட நீங்க சாப்பிடுறேன்னா அது வந்து ஸ்லோ டைஜஷன் இல்லைன்னா நோ டைஜஷன் இந்த மாதிரி சிம்டம்ஸ்க்கு எல்லாம் காரணமாயிடும். அப்போ வந்து உங்களுடைய பாடிக்கு நீங்க சாப்பிடுறது எல்லாமே டைஜஸ்ட் பண்ண முடியல, அதனுடைய ஒரு சிக்னலா தான் உங்களுக்கு பேட் பிரெத் வந்துடும். இதுக்காக என்ன பண்ணலாம்? ட்ரை லிமிட்டிங் ஹெவி ஃபுட்ஸ். நான்வெஜ் கம்மி பண்ணிடுங்க, சீஸ் கம்மி பண்ணிடுங்க, ஹை புரோட்டீன்ஸ் ஃபுட் அவாய்ட் பண்ணிடுங்க, எக்ஸசிவ்லி ஆயிலி ஃபுட் அவாய்ட் பண்ணிடுங்க. இதெல்லாமே நீங்க எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிட்டு இருந்தா உங்களுடைய உடம்புக்கு எந்த ஃபுட் டைஜஸ்ட் ஆகலைன்னு உங்களால புரிய முடியும். அப்போ உங்களுக்கு இந்த ப்ராப்ளத்துல இருந்து தப்பிக்க முடியும். கார்டமம், க்ளோவ் இதெல்லாமே வந்து நம்ம மவுத்துக்கு ஒரு ஃப்ரெஷ்னரா ஒர்க் பண்ணிடும். அது மட்டும் இல்ல இது உங்களுடைய டைஜஷனுக்கும் ஹெல்ப் பண்ணிடும். லாஸ்ட் பாயிண்ட் தான் அசிடிட்டி. உங்களுக்கு ஸ்டொமக்ல வந்து இந்த பர்னிங் சென்சேஷன் வருதா? உங்களுக்கு எப்பவுமே அசிடிட்டி இருக்கிற மாதிரி தெரியுதா? உங்க ஸ்டொமக்ல இருக்கக்கூடிய சில கிளாண்ட்ஸ் எல்லாம் இருக்கு. அது டைஜஷன் ஜூஸ் வந்து எக்ஸஸா ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்கும். அதுல இருந்து கொஞ்சம் டைஜஸ்டிவ் ஜூஸ் வந்து ஸ்டொமக்ல இருந்து மேல வந்துடும். இதுதான் உங்களுக்கு இந்த டிஸ்கம்ஃபர்ட்டை கொடுக்குது. இது வந்து நீங்க நிறைய சாப்பிட்டா வந்துடும். இல்லைன்னா நீங்க சாப்பிட்டதுக்கு அப்புறமே லைங் டவுன் பண்றேன்னா வந்துடும். இல்லைன்னா ஸ்மோக்கிங், ஆல்கஹால் கன்சம்ஷன் இதனால எல்லாமே அசிடிட்டி வரலாம். அதே போல காஃபி, டீ, கோலா இதெல்லாமே நிறைய சாப்பிடுறேன்னா அதனாலயும் அசிடிட்டி வந்துடும். அசிடிட்டி வந்து ஒரு பெரிய ப்ராப்ளம் கிடையாது. ஆனா இது கரெக்ட் டைம்ல நீங்க கவனிக்கலன்னா இது வந்து ஸ்டொமக் அல்சர்ஸ், ஃபுட் பைப் டேமேஜஸ், ஹார்ட் அட்டாக் இந்த மாதிரியான சிவியர் ப்ராப்ளம்ஸ்க்கு ரீசனா மாறிடலாம். நாம எப்பவுமே அசிடிட்டி வந்து என்ன பண்ணிடும்? அசிடிட்டியை ரிடியூஸ் பண்றதுக்கான டேப்லெட்ஸ் இல்லைன்னா ஏதாவது டானிக் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் சாப்பிடுவான். ஆனா இது வந்து பெர்ஃபெக்டான ஒரு சொல்யூஷன் கிடையாது. இது வந்து டெய்லி நீங்க சாப்பிடுறேன்னா உங்க ஸ்டொமக்ல இருக்கிற pH வந்து இது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிடும். அதுக்கு பதிலா என்ன பண்ணலாம்? கோல்டு மில்க் சாப்பிடுறேன்னா இன்ஸ்டன்ட் ரிலீஃப் கிடைச்சிடும். இது வந்து ரெடியூஸ் பண்றதுக்கு ஆயுர்வேத ஸ்கிரிப்சர்ஸ் வந்து 2 types ஆஃப் சொல்யூஷன் சொல்லி கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நீங்க மார்னிங்ல பிரேக்ஃபாஸ்ட்க்கு முன்னாடி 30 minutes முன்னாடி கொஞ்சம் அலோவேரா ஜூஸ் சாப்பிடுங்க. அதே போல தூங்குறதுக்கு 30 minutes முன்னாடி லிக்கோரிஸ் மில்க் சாப்பிடுங்க. லிக்கோரி அப்படின்னா என்ன? அதை முல்லைத்தீ சொல்லிடும். அது ஒரு கூலிங் ஆக்ஷன் கொடுக்கக்கூடிய ஆயுர்வேதிக் ப்ராப்பர்ட்டி தான். இது வந்து அசிடிட்டில இருந்து ரிலீஃப் பண்றதுக்கு பவர்ஃபுல்லான ஒரு வெப்பன் தான். இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம்னா ஒரு பேன் எடுத்துடுங்க. அதுல ஒரு 25 ml மில்க் போட்டுடுங்க, 100 ml வாட்டர் போட்டுடுங்க, அண்ட் அதுல வந்து லிக்கோரிஸ் ஸ்டிக் போட்டுடுங்க. ஒரு லோ ஃப்ளேம்ல வந்து கொஞ்ச நேரம் அதை வைங்க.
வைங்க. அது பாயில் பண்ணி செட் பண்ணியதுக்கு அப்புறம் அந்த வாட்டர் எல்லாமே இவாபரேட் ஆகி போய் அந்த மில்க் மட்டும் கொஞ்சமா இருக்கும்போது அந்த மில்கை எடுத்துடுங்க. அந்த மில்கை வந்து கூல் பண்ணியதுக்கு அப்புறம் உங்களுக்கு சாப்பிடலாம். அதே போல உங்களோட லைஃப்ல வந்து நீங்க நிறைய ஸ்பைசி ஃபுட் எல்லாம் சாப்பிடாத இருங்க. அதே போல ரெஃப்ரிஜரேட்டர்ல இருந்து ஃபுட் எதுவுமே எடுத்து சாப்பிடாதீங்க. பப்பாயா, பனானா, குக்கும்பர், ரைஸ், பட்டர் மில்க் இந்த மாதிரியான உடம்பை கூல் பண்ணக்கூடிய ஃபுட்டை கூட நீங்க அவாய்ட் பண்ணிடுங்க. இப்ப சொல்லி கொடுத்த இந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு 30 டேஸ் நீங்க பிராக்டிஸ் பண்ணிட்டேன்னா உங்களுக்கு இந்த அசிடிட்டி ப்ராப்ளத்துல இருந்து தப்பிக்க முடியும். இந்த 4 காமன் ஹெல்த் ப்ராப்ளம்ஸ்க்கான ரெமடிஸ் தான் இன்னைக்கு இந்த வீடியோல நான் சொல்லி கொடுத்தேன். இப்ப இங்க சொல்லி கொடுத்த எல்லா ரெமடிஸும் வந்து ஆயுர்வேத ஸ்கிரிப்சர்ஸ்ல இருந்து ரெஃபர் பண்ணி தான் சொல்லி கொடுத்தேன். இது வந்து ஒரு கிளினிக்கல் டைரக்ஷன் கிடையாது. ஆனா இது வந்து thousands ஆஃப் பீப்புள்ஸ் வந்து அவரோட லைஃப்ல யூஸ் பண்ணக்கூடிய ஏன்ஷியன்ட் டெக்னாலஜிஸ் தான். இது உங்களுக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். இங்க மென்ஷன் பண்ணக்கூடிய அந்த ஹெல்த் ப்ராப்ளம்ஸ்க்கு இது பெஸ்ட் ரெமடியா ஒர்க் பண்ணிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இந்த வீடியோக்கு லைக், ஷேர், கமெண்ட் எல்லாம் கொடுங்க. அது மட்டும் இல்ல நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.